வணக்கம், நான் நாராயணன் பேசுகிறேன். இன்றைக்கி ஃப்ரண்ட் லோடிங்கில் 4D வாஷை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ண வந்திருக்கேன். இப்போ 4D வாஷுங்கிறது ரெண்டு மாடலில் வரும். ஒன்று வந்து செனட்டர் WSS 8 kg, இன்னொன்று வந்து எக்ஸிக்யூட்டிவ் ப்ளஸ் VXID 8.5 kg. இந்த ரெண்டு மாடல்லையும் 4D வாஷ் வரும். 4D வாஷ்னால் என்ன கஸ்டமருக்கு யூஸ்ஃபுல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு வாஷிங் நடக்கிறப்பையும் ரிங்ஸ் நடக்கிறப்பையும் 4 டைரக்ஷனில் வந்து உங்களுக்கு தண்ணி சவர் ஆகிறப்ப என்னென்னு கேட்டிங்கன்னா, நல்லா லிக்விடோட மிக்சிங் ஆகிறப்பையோ இல்லை ரிங்ஸ் ஆகிறப்பையோ 4 பக்கம் உங்களுக்கு தண்ணி ஈவனாக ஸ்ப்ரெட் ஆகிறப்ப துணிக்குள்ளே நல்லா நனைஞ்சு உங்களுக்கு நல்லா சோக்கிங் ஆகிறதுக்கு ஹெல்ப்பாக இருக்கும். அப்போ நல்லா சோக்கிங் ஆச்சு அப்படின்னா வாஷிங் நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் வாஷிங் முடிஞ்ச உடனே திருப்பி 4D வாஷ் செயல்படுறப்ப என்னென்னா, அது ரிங்ஸுக்கும் ரொம்ப ஹெல்ப்பாக இருக்குது. அப்படிங்கிறப்ப 4D வாஷ் இருக்கிறதுனால வாஷிங்க்கு ரிங்ஸுக்கும் ரொம்ப ஹெல்ப்பாக இருக்கும். இது எப்படி வேலை செய்யுது அப்படின்னு பார்த்திங்கன்னா, எப்பயுமே பார்த்திங்கன்னா நம்ம ஸ்டார்ட் கொடுக்குறோம் அப்படின்னா டேப்லேருந்து வாட்டர் வந்துட்டு இந்த ட்ரே வழியாக வந்துட்டு இதில் வந்து அப்படியே ஒரு முட்டிட்டு அப்படியே ஆட்டோமேட்டிக்காக என்னாகும் அப்படின்னா இந்த ட்ரம்முக்குள்ளேருந்து அப்படியே தண்ணி வந்து பொலப்பாக கொட்டும். இது வந்து ஒரு டைரக்ஷன். ரெண்டாவது டைரக்ஷன் என்ன அப்படின்னா, உங்களுக்கு வந்து வாஷிங் நடக்கிறப்பையும் ரிங்ஸ் நடக்கிறப்பையும் இந்த ட்ரம்மு வந்து சுற்றிக்கிட்டே இருக்கும். அப்படிங்கிறப்ப இந்த பேடல்ஸ்லேருந்தும் அப்படியே தண்ணி சவராகிக்கிட்டே இருக்கும். அப்படிங்கிறப்ப இது வந்து ரெண்டாவது டைரக்ஷன். மூணாவது டைரக்ஷன் என்ன அப்படின்னா, இந்த டிடர்ஜென்ட் சேம்பர்லேருந்து அப்படியே இந்த ப்ளூ கலர் நாசில் இருக்குது பார்த்தீங்களா, இந்த நாசில் வழியாக வந்து இந்த கிளாஸில் பட்டு அப்படியே உங்களுக்கு வந்து அப்படியே ஃப்ரண்ட்டில் வந்து தண்ணி சவராகிக்கிட்டே இருக்கும். நாலாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு வந்து ரீசர்க்குலேஷன் பம்புன்னு பேர். ரீசர்க்குலேஷன் பம்ப் வழியாக வந்து இந்த ரப்பர் சிலி வழியாக அப்படியே வந்து தண்ணி வந்து ஸ்ப்ரெட் ஆகிக்கிட்டே இருக்கும். அப்போ 4 பக்கமும் உங்களுக்கு ஈவனாக தண்ணி ஸ்ப்ரெட் ஆகிறப்ப உங்களுக்கு வாஷிங்க்கும் ரிங்ஸுக்கும் ரொம்ப ஹெல்ப்பாக இருக்குது. அப்படிங்கிறப்ப ஃபினிஷிங்கில் வர்றப்போ வாஷிங் முடிஞ்சதுக்கப்புறம் துணி எடுக்கிறப்ப துணி சாஃப்டாக ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறதுக்கு இந்த 4D வாஷுங்கிறது ரொம்ப ஹெல்ப்பாக இருக்குது. அப்படிங்கிற விஷயத்தை எக்ஸ்பிளைன் பண்ண அப்படிங்கிற திருப்தியுடன் விடைபெறுகிறேன். நன்றி.